ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவில் எப்படி துணி துவைச்சு அந்த துணியை வந்து எப்படி காய வச்சு எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் எங்களோட பில்டிங்கில் இருக்கிற வாஷிங் மிஷின் ஏரியாவுக்கு வந்திருக்கிறேன். வாஷிங் மிஷின்லேயே வந்து எந்த மாதிரி துணி துவைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து லிக்விட் ஊற்றிக்கணும். லிக்விட் ஊற்றிட்டதுக்கப்புறமா வந்து நம்மளோட துணியெல்லாம் போட்டுக்கணும். நம்மளோட துணி போட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் நிறையா காமிக்கும். வாஷிங் மிஷினில் காமிக்கிற ஆப்ஷனில் நம்மளுக்கு எந்த ஆப்ஷன்ஸ் வேணுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நான் இப்போ ஆப்ஷன்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணிவிட்டேன். கார்டை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டேன். ஸ்டார்ட் கொடுத்தோன்னா மெஷின் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். துணி வாஷ் பண்ணுறதுக்கு ½ அன் ஹவர் ஆகும். ½ அன் ஹவர் முடிஞ்சிச்சு. எடுத்துகிட்டு இப்போ நான் ட்ரையரில் போட போகிறேன். ட்ரையர் வந்துட்டு போட்டுட்டு நம்ம வந்து ஹை டெம்ப் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக மெஷின் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ட்ரையர் 1 ஹவர் டைம் எடுத்துக்கும். 1 ஹவரில் வந்து நம்மளுக்கு துணி காஞ்சு ஃபுல்லாகவே வந்து நம்ம மடித்து வைக்கிற மாதிரி வந்து ஃபுல்லாக காஞ்சு வெளியில் வந்துடும். துணி துவைக்கிறதுக்கு நம்ம இன்சர்ட் பண்ணுற கார்டுக்கு வந்து நம்ம பணம் கட்டணும். இந்த மாதிரி தான் அப்பார்ட்மெண்ட்டில் ட்ரையரும் வாஷிங் மிஷினும் தனித்தனியாக வச்சுருப்பாங்க. நம்ம வந்து துணி போட்டு எடுத்துக்கலாம்.